வணக்கம் நண்பர்களே. இப்போ பில்டருக்கும் எனக்கும் ஏற்பட்ட அந்த அக்ரிமெண்ட்டோட விவரங்களை இப்போ பார்க்கலாம். இது முதல்ல அந்த அட்ரஸோட நம்ம முதல்ல போட்டுக்கிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ரைமரி கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க். என்னென்ன ப்ரைமரி கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் அப்படின்னு பார்த்தோம்னா எத்தனை சதுர அடி. ஸோ என்னோட மொத்த சதுர அடி பார்த்தீங்கன்னா 814. ஸோ எவ்வளோ ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பேசணும் அப்படிங்கிற விவரத்தை நான் இங்கே குறிப்பிடலை. ஏன்னா பில்டரு இப்போது ரேட்டு மாறி இருக்கலாம், இல்லை வேறு யாராவது தொடர்பு கொள்ளும்போது இருக்கிற அந்த சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி ரேட்டை ஒரு வேறு மாற்றி சொல்லலாம். அதனால் அந்த ரேட்டை நான் குறிப்பிடலை. ஓகேவா? ஸோ 814 சதுர அடிக்கு என்ன ரேட் வருமோ அதுதான் ப்ரைமரி கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க். ஸோ இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஹெட்ரூம்ங்கிறது என்னன்னு பார்த்தோம்னா அந்த மாடிப்படி வருது இல்லைங்களா, மாடிப்படி அவுட்டரில் வராமல் அந்த மாடிப்படி ஃபுல்லாக கவர் பண்ணுற மாதிரி, அதாவது மழை தண்ணியோ இல்லை வெயிலோ எதுவும் படாமல் இந்த மாடிப்படியை சுற்றி ஒரு சுவர் ஏற்றி அதை ஃபுல்லாக மேலே காங்கிரீட்டால் மூடுறது. இது நான் இது வரைக்கும் பார்த்த எல்லா தகவல்களையும் இந்த ஹெட்ரூமை பற்றியான தகவல்களே எதுவுமே கிடையாது. இந்த பில்டர்கிட்ட மட்டும்தான் இதை நான் தெரிஞ்சுக்கிட்டேன் நான். ஏன்னா இது இல்லாமல் தான் நான் கணக்கு போட்டு பார்த்து எவ்வளோ வரும் பில்டிங் எவ்வளோ வரும்னு கணக்கு போட்டுட்டு இருந்தேன். பட் ஹெட்ரூம் சேர்க்கும்போது அந்த தொகை ரொம்ப பெரிய தொகையாக போய் மாறுச்சு. ஓகேங்களா? ஸோ இப்போ என்னோடது தோராயமாக 90 சதுர அடின்னு கணக்கு போட்டு ஒரு சதுர அடிக்கு 1200 ரூபா அப்படின்னு கணக்கு போட்டு இது மட்டுமே 1,08,000 ரூபாய் கிட்டத்தட்ட வருது. ஸோ 814 சதுர அடிக்கு என்ன தொகை ப்ளஸ் இந்த ஹெட்ரூமுக்கு எவ்வளோ, இந்த 1,08,000 ரூபாய், இது ரெண்டும் சேர்ந்தது தான் ப்ரைமரி கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க். ஸோ இது இல்லாமல் அடிஷ்னல் எக்ஸ்ட்ரா ஒர்க்ஸ் என்னென்ன வரும் அப்படின்னு பார்த்தோம்னா பேஸ்மெண்ட் ஹைட் பொதுவாக 3 அடி உயரம் தான் அவங்க போடுறது. அதுக்கு மேலே வேணும்னா அது நம்மளோட செலவு. ஓகேங்களா? அதுக்கு மேலே எவ்வளோ 1.5 அடி வேணும்னு நான் கேட்டிருந்தேன் வித்து டை பீம். ஸோ இதனோட செலவு எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 60,000 ரூபாய் குறிப்பிட்டிருக்காரு இதுக்கு மட்டுமே. இது இல்லாமல் இன்வெர்டர் வயரிங் அதுக்கு நோ காஸ்ட் அப்படின்னு போட்டிருக்காரு. அப்புறம் கார் பார்க்கிங் கேட் ஒரு வேல்யூ போட்டிருக்காரு, ஒரு 15,000 ரூபாய்க்கு ஒர்த்துக்கு அவர் செஞ்சு கொடுப்பாரு. அப்புறம் மெயின் போர்டு இபி ஒர்க்குக்காக மெயின் போர்டு அது ஒரு 10,000 ரூபாய் எஸ்டிமேஷன் போட்டிருக்காரு. இது இல்லாமல் டெரஸில், அதாவது மொட்டை மாடியில் எக்ஸ்ட்ரா ஃப்ளோரிங் ஒர்க்கு வித் வாட்டர் ப்ரூஃபிங் இதுக்கு ஒரு 15,000 ரூபாய் எஸ்டிமேட் போட்டிருக்காரு. இதுக்கு மட்டுமே ஒரு 10 வருஷம் வாரண்டி கொடுக்குறாரு. ஸோ இது இல்லாமல் பாத்ரூமு கிச்சன் வேஸ்ட் வாட்டர் பிட் அப்படின்னா அந்த கழிவு நீர் வெளியே வரும் இல்லையா, ஸோ அது பூமிக்குள்ளே இறங்குறதுக்கு ஒரு வேஸ்ட் வாட்டர் பிட் ஒன்று செஞ்சு கொடுக்கறதுக்கு அந்த எஸ்டிமேட் பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 ரூபாய்க்கு கொடுத்துருக்காரு. இது இல்லாமல் எலிவேஷன் டிசைன், நான் ஒரு சிம்பிளான டிசைன் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்தேன் நான். ஸோ அதுக்கு ஒரு 20,000 ரூபாய் கணக்கு சொல்கிறாரு. இந்த எலிவேஷன் டிசைன் நம்ம எப்படி செலக்ட் பண்ணுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு மாறும் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ இது இல்லாமல் ரூப் ஸ்லாப் எக்ஸ்டென்ஷன் அப்படின்னா பிற்காலத்தில் நம்ம முதல் மாடி கட்ட போகிறோம் அப்படின்னா அங்கே அந்த பெட்ரூம்லேயோ இல்லை கிச்சன் சைட்லேயோ ஒரு பால்கனி மாதிரி ஒரு எக்ஸ்டென்ஷன் வேணும் அப்படின்னா அந்த நேரத்தில் அது ஒன்றுமே பண்ண முடியாது, அதுக்கு இப்பயே பிளான் பண்ணாதான். அப்போ அந்த ரூஃப் தளம் போடும்போது இதுக்கான எக்ஸ்டென்ஷனை வச்சுட்டாங்கன்னா அது பிற்காலத்தில் ரொம்ப உபயோகமாக இருக்கும். அந்த ரூஃப் ஸ்லாப் எக்ஸ்டென்ஷனுக்கு மட்டும் 61 சதுர அடி கணக்கு போட்டு ஒரு சதுர அடி 700 ரூபாய் கணக்கில் 42,700 ரூபாய். இதையும் நான் எதிர்பார்க்கல, ஏன்னா இது கணக்குலேயே வராமல் தான் நான் முதல்ல எஸ்டிமேஷன் போட்டு வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டார் கேஸில் பார்த்தீங்கன்னா அவர் எம்எஸ் அந்த ஹேண்ட் ரெயில் தான் போட்டு தருவேன் அப்படின்னு சொன்னார். இல்லை எனக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வேணும் அப்படின்னு சொன்ன பிறகு அதுக்கு ஒரு 10,000 ரூபாய் கூடுதலாக செலவாகும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் அடிஷ்னல் விண்டோஸ் பில்டரோட கான்ட்ராக்ட் பிரகாரம் ஹாலில் ஒரு விண்டோ, கிச்சனில் ஒரு விண்டோ, பெட்ரூமில் ஒரு விண்டோ, இன்னொரு பெட்ரூமில் ஒரு விண்டோ, இதுதான் அவங்களோட கணக்கு. எனக்கு எல்லா ரூம்லேயும் 2 ஜன்னல் வேணும். கிச்சனில் 2 ஜன்னல், மாஸ்டர் பெட்ரூமில் 2 ஜன்னல், இன்னொரு பெட்ரூமில் 2 ஜன்னல், ஹாலில் மட்டும் 3 ஜன்னல் வேணும். ஸோ இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மொத்தமாக 65 ஸ்கொயர் ஃபீட் எக்ஸ்ட்ரா ஆகுது. அதுக்கு 800 ரூபாய் சதுர அடிக்கு கணக்கு போட்டு 52,000 ரூபாய் இதுக்கு மட்டுமே செலவு. ஓகேங்களா? அதுக்கு அடுத்து பார்த்தா டெமாலிஷன் சார்ஜஸ். என்னோட வீடு ஒரு பகுதி இடிக்கணும், அதுக்கு ஆக்சுவல் லேபர் காசு கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ அதனோட சார்ஜ் இங்கே இன்க்ளூட் ஆகும். இது இல்லாமல் டிசைனர் கிளாஸ் அண்ட் விண்டோ கிரில்ஸ்
கிரில் டிசைனுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு கூடுதலானா அந்த காசை நம்ம ஏற்றுக்க வேண்டியிருக்கும். அதே மாதிரி டிசைனர் கிளாஸ், ஆர்டினரி பிளெயின் கிளாஸ் போடுறதா டிசைனர் கிளாஸ் போடுறதா அப்படின்னு முடிவு பண்ணால் அந்த கூடுதலாக ஆகிற அந்த செலவு வந்து என்ன சேர்ந்தது. ஸோ இதெல்லாம் சேர்ந்தது தான் எக்ஸ்ட்ரா அடிஷ்னல் ஒர்க். ஸோ இது வந்து அந்த பிரைமரி கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்டோட சேர்ந்துச்சுன்னா வர செலவு தான் மொத்த கட்டுமான செலவு. கிட்டத்தட்ட ஒரு 17,50,000 ரூபாய் வரைக்கும் ஒரு எஸ்டிமேஷன் வருது, முடிவுக்கு வந்தோம். இப்போ அடுத்தது வந்து என்னென்ன பிராண்ட் யூஸ் பண்ண போறோம் அப்படின்னு பார்த்து அதை பத்தி பேசுனதுல ஃபர்ஸ்ட் கிளாஸ் சேம்பர் பிரிக்ஸ் யூஸ் பண்ணணும், ராம்கோ அப்படி இல்லைன்னா கோரமண்டல் சிமெண்ட் யூஸ் பண்ணணும், எம்சாண்ட் 3 முறை வாஷ் பண்ண எம்சாண்ட் பயன்படுத்தணும், கம்பி வந்து காமாட்சி FE 500 கிரேட் யூஸ் பண்ணணும், அப்படி இல்லைன்னா ARS, அப்படியும் இல்லைன்னா திருமலா. இந்த 3 கம்பிகளில் ஏதாவது ஒரு கம்பியை பயன்படுத்தணும். அதுக்கடுத்து டைல்ஸ் பார்த்தீங்கன்னா KAG, டெக்டான், ஃப்ளோர் அண்ட் வால் டைல்ஸ் பயன்படுத்தணும்னு முடிவு பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் கிச்சனில் அந்த டேபிள் டாப் வந்து பிளாக் கிளாஸி கிச்சன் டாப் பயன்படுத்தணும்னு அது முடிவு பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் இந்த பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் எல்லாம் பேரிவேர், எலக்ட்ரிக்கல் ஒயர் எல்லாம் ஃபினோலெக்ஸ் ஒயர்ஸ், அதுக்கப்புறம் ஸ்விட்சஸ் எல்லாம் வந்து ஆங்கர் ரோமா ஸ்விட்சஸ், தென் அந்த பிளம்பிங்க்கு தேவைப்படுற அந்த பைப்ஸ் எல்லாமே வந்து அந்த கன்சீல்டு வர பைப்ஸு, எலக்ட்ரிக்கல் பைப்ஸ், இது எல்லாமே ஆஷீர்வாத் கன்சீல்டு பைப்ஸ். அதுக்கப்புறம் அந்த ஜன்னல் கதவு இதுக்கெல்லாம் வந்து டீக் வுட் ஃப்ரேம் பயன்படுத்துகிற மாதிரி பேசியிருக்கோம். ஓகேங்களா. அதுக்கப்புறம் சுவத்துக்கு ஏஷியன் வால் புட்டி, ஏஷியன் ஏசி எமல்ஷன் ஃபார் எக்ஸ்டீரியர் வெளிப்புறத்துக்கு, அதுக்கப்புறம் ஏஷியன் ராயல் ஷைன் எமல்ஷன் இது வந்து உள்பக்கமாக இருக்கிற சுவத்துக்கு, இது இல்லாமல் ஏஷியன் எனாமல் பெயிண்ட்ஸ் இது வந்து டோர் ஃப்ரேம்ஸு, விண்டோஸு, MS கிரில்லு இதுக்கெல்லாம். ஸோ இதுக்கெல்லாம் அவர் கொடுக்குற வாரண்ட்டி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 25 இயர்ஸ் ஸ்ட்ரக்சரல் வாரண்ட்டி அவர் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. எதுக்கெல்லாம் பார்த்தோம்னா காலம்ஸு, பீம்ஸு, அவுட்டர் வால்ஸ், இன்னர் வால்ஸ், RCC ரூஃப், அதுக்கப்புறம் லாஃப்ட்டு, சன்ஷேட், இதுக்கெல்லாம் வந்து எவ்வளோ கொடுக்குறாரு 25 இயர்ஸ் ஸ்ட்ரக்சரல் வாரண்ட்டி. அதுக்கப்புறம் கிளையண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி, என்னோட ரெஸ்பான்சிபிலிட்டி என்னன்னு பார்த்தோம்னா EB பவர் சப்ளை கொடுக்கணும், வாட்டர் சப்ளை கொடுக்கணும், சின்னதாக ஒரு அந்த லேபர்ஸ் தங்கறதுக்கு ஒரு சின்ன ஒரு குடிசை அரேஞ்ச் பண்ணி கொடுக்கணும். ஸோ இதெல்லாம் வந்து என்னோட ரெஸ்பான்சிபிலிட்டி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எத்தனை மாதத்துக்குள்ளே இந்த வேலையை முடிச்சு கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா 5 months டார்கெட்டிங். 2 பேரும் மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கில் அதை ஒத்துட்டு இருக்கிறோம். கொஞ்சம் முன்ன பின்ன போனால் 1 மாதத்துக்கு வரைக்கும் ஓகே அப்படிங்கிற அளவில் பேசியிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேமெண்ட் டீட்டெயில்ஸ். பேமெண்ட் எப்படி கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் அமௌண்ட்டை 5 பிரிச்சிருக்காரு. ஸ்டேஜ் 1, ஸ்டேஜ் 2, ஸ்டேஜ் 3, ஸ்டேஜ் 4, ஸ்டேஜ் 5 அப்படின்னு சொல்லிட்டு. இதில் ஸ்டேஜ் 1ல் 25% வந்து பேமெண்ட்டு கொடுக்கணும். இதில் என்னென்ன ஒர்க்கெல்லாம் கவர் ஆகும்னு பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் கிளீனிங், காலம் மேக்கிங், காலம் பிட்னா அந்த குழி தோன்றுறது, ஐசோலேட்டட் ஃபுட்டிங்ஸ், காலம் ரேசிங், பிளிந்த் பீமு, பேஸ்மெண்ட் பிரிக் ஒர்க்ஸு 4 அடி உயரத்துக்கு, அதுக்கப்புறம் RCC டை பீம். இந்த ஒர்க் வரைக்கும் ஸ்டேஜ் 1ல் முடிச்சு கொடுப்பாங்க. ஸ்டேஜ் 2ல் அதே மாதிரி 25% பேமெண்ட் கொடுக்கணும். இதில் என்னென்ன வேலையெல்லாம் கவர் ஆகும்னு பார்த்தீங்கன்னா பேஸ்மெண்ட் எர்த் ஃபில்லிங், மண்ணு கொட்டி அந்த பேஸ்மெண்ட் ஃபுல்லாக நிரப்புறது, அதுக்கப்புறம் PCC லேயிங், கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து 10 அடி உயரத்துக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கும், பில்டிங் வந்து எழும்போம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காலம் ரேசிங் 7 அடி உயரம் வரைக்கும் போட்டு அதுக்கப்புறம் லிண்டல் பீம் வந்து லாஃப்ட்டு, சன்ஷேடு, ரூஃப் பீமு, ரூஃப் ஸ்லாபு, ஸ்டார் கேஸ் கன்ஸ்ட்ரக்ஷன், இது எல்லாமே இந்த ஸ்டேஜ் 2ல் வரும். ஸ்டேஜ் 3லையும் அதே மாதிரி 25% அமௌண்ட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். இதில் என்னென்ன வேலை கவர் ஆகும்னு பார்த்தீங்கன்னா பாரபிட் வால், மொட்டை மாடியில் அந்த சுற்றுச்சுவர் அது வந்து பாரபிட் வால்ஸ் அது முடிச்சு வைப்பாங்க. அது இல்லாமல் இன்னர் அண்ட் அவுட்டர் பிளாஸ்டரிங், உள்பக்கமும் வெளிப்பக்கமும் பிளாஸ்டரிங் பூச்சி வேலை முடிப்பாங்க. அதுக்கப்புறம் கன்சீல்டு எலக்ட்ரிக்கல் பைப்ஸ், கன்சீல்டு பிளம்பிங் பைப்ஸ், எக்ஸ்டர்னல் பிளம்பிங் லைன்ஸ், இந்த மாதிரி எலக்ட்ரிக்கலுக்கு பிளம்பிங்க்கு வர எல்லாமே
அந்த கன்சீல்டுனா உள்புறமாக வர அந்த பைப் லைனை ஃபிக்ஸ் பண்ணுறது, ப்ளஸ் டோர் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க, விண்டோ ஃபிக்ஸ் பண்ணுவாங்க, சேஃப்டி கேட்டு ஃபிக்ஸ் பண்ணுவாங்க, வால் புட்டி. இந்த வேலை எல்லாமே எதில் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டேஜ் 3ல நடக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டேஜ் 4, அப்போ 15% அமௌண்ட் கொடுத்தா போதும். அப்போ என்னென்ன வேலைகள் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா டைல்ஸ் லேயிங் ஃபார் ஃப்ளோர், பாத்ரூம், ஸ்டார்கேஸ் ஹேண்ட்ரெயில்ஸ், கிச்சன் கிரானைட், கார் பார்க்கிங் டைல்ஸ் அண்ட் கம்ப்ளீட் எலக்ட்ரிக்கல் வயரிங், டிஸ்ட்ரிபியூஷன் போர்டு, மெயின் போர்டு. இந்த வேலை எல்லாம் ஸ்டேஜ் 4ல் நடக்கும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்டேஜ் 5 கடைசியாக 10% அமௌண்ட் கொடுத்தா போதும். ஸோ இதில் என்னென்ன வேலை நடக்கும்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்டீரியர் பெயிண்டிங், வெளிப்புற பெயிண்டிங்கு, உள்புற பெயிண்டிங்கு, பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க, எலக்ட்ரிக்கல் சுவிட்ச் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் டோரு, விண்டோ, அந்த கதவு போடுவாங்க, அதுக்கப்புறம் ஆல் அசசரிஸ், அந்த கதவு பூட்டு, தாழ்பால், ஹிஞ்சஸ், இந்த மாதிரி எல்லாமே முடிச்சு கொடுப்பாங்க. ஸோ இதுதான் அந்த அக்ரிமெண்ட்டில் பேசின விவரங்கள். இது இல்லாமல் டீட்டெயில் ஸ்பெசிஃபிகேஷன் இருக்குது. அது என்ன அப்படிங்கிற விவரங்களை நான் அடுத்த காணொலியில் நான் சொல்கிறேன். ஸோ இந்த காணொலியை இதோட நிறுத்திக்கலாம். இது வரைக்கும் பொறுமையாக பார்த்த உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்ல தயாராக இருக்கேன். நன்றி, வணக்கம்.